Hi everyone, welcome to Alisha's Cuisine. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ரெசிபி ரோட்டுக்கடை ஸ்டைல் இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம வழக்கமா இட்லி பொடினாலே சட்டுன்னு கடையில் போய் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாருமே கடைகளில் வாங்கி சாப்பிடாம கண்டிப்பா வீட்டில் தான் செஞ்சு சாப்பிட போறீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கி இந்த ரோட்டுக்கடை ஸ்டைல் இட்லி பொடி செய்கிறதுக்கு ஒரு 30 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை கிராம்ஸில் சொல்லணுன்னா 30 கிராம் இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். பேனில் தான் நம்ம ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக ஒரு இன்க்ரீடியண்ட்டும் தனித்தனியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். முதல்ல இந்த காஞ்ச மிளகாவை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மிளகாய் வாடை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். மிளகாய் இந்த மாதிரி காம்போடு தான் இருக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் வெளியே வராது. அதனால் மிளகா மட்டும் இந்த மாதிரி காம்போடு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது மிளகாவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்தது உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். 1/2 கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். தனித்தனியாக தான் நம்ம உளுந்து மிளகா எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வறுக்கணும், மொத்தமாக வறுக்கக்கூடாது. இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடுங்க. ஸோ அது எல்லா இடத்துக்கும் ஈவனாக போகும். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து நல்லாவே நிறம் மாறி இருக்கு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கூட கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பையும் நல்லா நம்ம வறுத்தாச்சு. இதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பிளேட்டுக்கு. எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு தான் சேர்த்துக்கிறேன். எள்ளையும் நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம அந்த கடலைப்பருப்பு உளுந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லா ஐட்டமுமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல காஞ்ச மிக்ஸி ஜாரில் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சேர்க்கலை. கட்டி பெருங்காயம் சேர்க்குறவங்க ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயத்தை அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுக்கணும். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் நான் பொடியாக தான் சேர்க்குறேன். பொடியை நான் மிக்சியில் அரைக்கும் போது சேர்ப்பேன். கட்டியாக சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் லைட்டாக ஒரு 2-3 சொட்டு எண்ணெயில் அதை வதக்கிட்டு தான் நீங்கள் வரமிளகாவோடு சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிளகாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி மிளகாவில் இருக்கிற இந்த காம்பை நம்ம கிள்ளிட்டு தான் அரைக்கணும். ஸோ நம்ம இதை கிள்ளி வச்சிடலாம். இப்போ காஞ்ச மிக்ஸி ஜாரில் கிள்ளி வச்ச அந்த காஞ்ச மிளகாவை சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் கட்டி எடுக்கிறவங்க எதுவும் சேர்க்க வேணாம் இந்த ஸ்டேஜில். இந்த அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நம்ம இந்த அளவு மிளகாத்தூளையும் அந்த பெருங்காயத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது கூட வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுந்து எள்ளு எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்போ இந்த மிளகா பவுடரோட அந்த மிளகாத்தூளோடு சேர்த்து நம்ம கொரகொரப்பாக வேணும்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கங்க. நல்லா நைஸ் பவுடராக வேணும்னாலும் நைஸ் பவுடராக அரைச்சிக்கங்க. பருப்பு எல்லாம் சேர்த்துட்டோம் நம்ம மிக்ஸி ஜாரில். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். உப்பு சேர்த்ததும் அடியில் நம்ம மிளகா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பருப்பு மேலே சேர்த்துட்டோம். அதனால் அடியில் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி கிளறி கொடுத்துருங்க. உப்பு மிளகா எல்லாம் மொத்தமாக ஒன்றா சேர்ந்துடும். அதுக்காக தான் நம்ம இப்படி கிளறி கொடுக்குறோம். ஸோ நான் இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நம்ம சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் இந்த மிக்ஸி சூடு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி எப்போ வேணுனாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை ஆறட்டும். நல்லா ஆறுனதும் நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். சூப்பரான இட்லி பொடி ரெடி. ஸோ இப்போ இது ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பர்பான சிம்பிளான ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே ரோட்டுக்கடை ஸ்டைல் இட்லி பொடி செஞ்சுட்டோம். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். See you also.